Hi students, this is Varsha, CBSE Maths 10. So this is your second lesson, polynomial lesson. Exercise 2.3, before that, so we are going to do some example sum. So this is an example sum, okay. So sixth sum, so example sums also very important. So division algorithm for polynomials. So you know already about division algorithm for numbers, okay. So Euclidean lemma, that is Euclidean lemma. Here we are going to study for the polynomials. So how will you study? What is that division algorithm? Okay, let's see. First one, divide this polynomial by x plus 2. So given in the polynomial, p of x. Divisor g of x. See, we divide 2x square plus 3x plus 1. First, all the order is in order. X square term is x term, that is power 1. That is x power 0. So, all the terms are there. So, no problem. Okay. So, what is the divisor? Divisor is x plus 2. This is the divisor. Okay. See, now we will divide. Divide the rule. The first. This is the polynomial. This is higher degree. Higher degree is here. We divide pannu. That is first term, first term. So first term x square, 2x square. Appra inge enna irukku keela x. So inge easy cancel panniringa illaya x so x cancel panniringa 2x. Okay ma. So quotient oda first term enadhu 2x. See in the 2x eludhanadhukku appra nama enna pannona the 2x ala inda rendu term ay multiply panni inga eludhanum. See, we have numbers in division. That's what I usually say. Now, 10 is 10 and 10 is 4 tables. Now, 2 is 2 and 4 multiply 8. So, in the 8 is how much? See, how much is it? The 2 numbers multiply 8. That's why we subtract 2 remainder. This is the quotient. Okay, wow. See, adhe maadhiri in the sum, 2x ala idu rendey multiply pannukrom. So 2x ala idha pandrappo over term ayum pannanum thanithaniya pannakkalam. Appo eppadi ninga 2x into x 2x square indha idhu dhaan varum. Thirupi 2x into 2 appo enna varum 2 2s are 4 x. Okay students, adutathu subtract panna porom illaya, so sign change pannum minus minus. See, the cancel. This is minus 1x. That is 1. X power 0. X power 0. Okay, that you need not write. So, we will see what we can do. See, abdi is 1. Okay. See, what is the next step? See, next step is same. Here is higher order. That is the first term. That is the same first term. Divide. What is the minus 1x by x. So x to x cancel it minus 1. Now we will do minus 1. Then the quotient in the minus 1 is multiply it. Okay students. See, we multiply it. Minus 1 into x minus x. That is 1x. Minus 1 into 2 minus 2. Now we subtract it. Sign change pannu. Plus plus. So this cancel the plus 2 plus 1. So what is your answer? Plus 3. This is our remainder. Okay, la? See, but our remainder, when we stop it, when it is 0, or what power is there? That is the degree. X power degree is there. That is the degree less than. Okay, wow. So that is very important. That is why we stop it. That is the same. Now, we divide it. 4 is the number of the remainder. We stop it. See, now we will learn the algorithm. What is the algorithm? See, now 10 is there. 10 is what is 10? 10 is a dividend. 10 is 4 divide. So, the quotient 10 is 2. So this is the divisor. 4 is a divisor. 2 is the quotient. What is the remainder? 2.
டூ இஸ் அ ரிமைண்டர். சரி, ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை கவனிக்கணும். என்னது அதாவது இந்த டென் வந்து எப்படி நமக்கு கிடைக்குது, டிவைசர் வந்து ஃபோரு, டூ வந்து கோஷன், இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிவிட்டு ப்ளஸ் டூ, ப்ளஸ் டூனால் என்னது ரிமைண்டர், ரிமைண்டரால் ஆட் பண்ணும், ஆட் பண்ணால் யூ வில் கெட் அகெயின் டென். சி ஃபோர் டூஸ் ஆர் எயிட், எயிட் ப்ளஸ் டூ டென். ஸோ இதே ப்ராசஸ் தான் இந்த பாலினாமியல்ஸ்க்கும். இப்போ இந்த டிவிடெண்ட் பாலினாமியில் வந்து நம்ம என்னன்னு சொல்லணும்னா பி ஆஃப் எக்ஸ், டிவைசர் வந்து ஜி ஆஃப் எக்ஸ், கோஷண்ட்டை வந்து கியூ ஆஃப் எக்ஸ், ப்ளஸ் ரிமைண்டரை வந்து ஆர் ஆஃப் எக்ஸ். ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே வந்து நமக்கு என்ன, பி ஆஃப் எக்ஸ் தான் டிவிடெண்ட், அதாவது டூ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன். ஓகே அம்மா? சரி, அடுத்த ஸ்டெப்பில் ஈக்குவல் டு ஜி ஆஃப் எக்ஸ். வாட் இஸ் ஜி ஆஃப் எக்ஸ்? இதுதான் ஜி ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ப்ளஸ் டூ. கியூ ஆஃப் எக்ஸ் என்னது, இதுதானே கோஷன்ட். ஸோ டூ எக்ஸ் மைனஸ் ஒன் ப்ளஸ் ரிமைண்டர் த்ரீ. ஓகே, ஸோ நம்ம அல்காரிதம் என்ன சொல்கிறாங்க, அல்காரிதம்னா ஒன்றும் இல்லை, நம்ம எப்போ ஸ்டாப் பண்ணுவோம், இங்கே இருக்கிற டிகிரியை விட இங்கே லெஸ் தான் இருக்கும் ரிமைண்டர், ஆர் இங்கே வந்து ஜீரோ இருக்கலாம், ஆர் வெறும் நம்பர்ஸ் இந்த மாதிரி கான்ஸ்டன்ட் மட்டும் வரும், அதோடு நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம், லெஸ் தேன் இருக்கப்போ ஸ்டாப் பண்ணிடுவோம், அதுதான் நம்மளோட அல்காரிதம். ஓகே, எப்பவுமே மீன்ஸ் சின்னதாக தான் இருக்கும், எப்படி ரிமைண்டர் வந்து எய்தர் ஜீரோவாக இருக்கணும் ஆர் லெஸ் தேனாக இருக்கணும். எப்படி ஆர் ஆஃப் எக்ஸோட டிகிரி, டிகிரி வந்து லெஸ் தேன் இதுமா இந்த டிவைசர், டிவைசருக்கு நம்ம என்ன பேர் வச்சுருக்கோம், ஜி ஆஃப் எக்ஸ். ஒருவேளை ஜீரோவாகவும் வரலாம், டிகிரி வந்து ஆர் ஆஃப் எக்ஸ் வந்து நமக்கு என்ன கிடைக்கலாம், ஜீரோவாகவும் கிடைக்கலாம். ஸோ இங்கே ரிமைண்டர் வந்து ஜீரோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம டிவைசரை வந்து நம்ம என்னன்னு சொல்லிடலாம், ஃபேக்டர்னு சொல்லுவோம். சரி, இப்போ நம்ம டென் இருக்குது, டென்னை வந்து நம்ம ஃபைவால் டிவைட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ டூ ஃபைவ் ஆர் டென், ஸோ ரிமைண்டர் நமக்கு என்னமாக வரும், ஜீரோ வரும். அப்போ ஜீரோ வந்துச்சுன்னா இந்த ஃபைவை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், டென்னோட ஃபேக்டர், டென்னோட மல்டிபிள்ஸ், ஃபைவோட மல்டிபிள்ஸ் டென்னு அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஃபைவ் இஸ் அ ஃபேக்டர், எப்போது ரிமைண்டர் ஜீரோ வருதோ த டிவைசர் இஸ் அ ஃபேக்டர் ஆஃப் த டிவிடெண்ட். ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுடைய அல்காரிதம். அல்காரிதம்னா வேறு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை, டிகிரி ஆஃப் ஆர்எக்ஸ் எப்போவுமே லெஸ் தேன் டிகிரி ஆஃப் ஜிஎக்ஸாக இருக்கணும், ஆர் டிகிரி ஆஃப் ஆர்எக்ஸ் ஜீரோவாக இருக்கணும். ஓகே, சி இதில் என்ன டிகிரி இருக்குது மிஸ், சி இதோட டிகிரி ஒன்று, இங்கே வந்து எக்ஸோட டிகிரி எத்தனை, ஜீரோ. ஸோ ஒன்னை விட இது சின்னது தானே, அதுதான். சி இப்போ இதை அடுத்த சம்மில் செய்வோம், இன்னும் ரெண்டு மூணு சம் செஞ்சிட்டோம்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே, சி இது ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, ஸோ ஐ ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டாண்ட். ஸோ வீடியோ பார்க்குறது மட்டும் பத்தாது, சம்மை வந்து செஞ்சு பாருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.